வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேலர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெட்லைன் கம்பெனி பேலர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பேலரினுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 எடுத்திருக்காங்க. பேலர் பார்த்தீங்கன்னா இந்த பேலர் ஓடி இருக்கக்கூடிய கட்டுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கட்டுக்குள்ளே தான் ஓடி இருக்கிறதா சொல்கிறாங்க. பேலர் பார்த்தீங்கன்னா ஒரே பயன்பாட்டில் ஓட்டியிருக்காங்க. பேலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டிங்லேயே இருக்குங்க. இந்த பேலரில் பார்த்தீங்கன்னா பேக் டோர் ஓப்பன் பார்த்தீங்கன்னா 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. மேனுவல் லிவரும் கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரானிக் டைப் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இதனால் நம்ம வந்து எலக்ட்ரானிக் வேலை செய்யறதுனால மேனுவல்னால பயன்படுத்திக்கலாங்க டோர் ஓப்பன் பண்ணுறது. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. கால் பண்ணி கேட்டுட்டு ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து பேலர் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கலாங்க. இந்த பேலர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் தாங்க இந்த பேலர் இருக்குது. எல்லாமே செயினு எல்லாமே தெளிவாக இருக்குது. ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. 5000 கட்டு ஓடி இருக்குதுங்க இந்த பேலரு. இந்த பேலருடைய ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணி ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு பிடிச்சிருந்தா நேரில் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி பேலர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரெட்லைன் நிறைய பேர் விரும்பி எடுக்கிற பேலரு. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.